டு கமலாஸ் கிச்சன். இன்றைக்கி பச்சை மொச்சை பயிர் குழம்பு தான் செய்ய போகிறேன் கிச்சனில். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மொச்சை பயிரை நான் ரெண்டு விசில் வேக வச்சு குக்கரில் சேர்த்துட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரைக்கிறதுக்கு அரை முடி தேங்காய், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைக்கிறதுக்கு தேவையானது. ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். விழுதா எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம், ஜீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலைகள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் நம்ம அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கணும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கணும். நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காயம் சேர்த்துக்கோங்க. நான் காயம் சேர்க்க மறந்துட்டேன், அதனால இப்போ சேர்க்குறேன். கடுகு வெடிக்கும் போதே நம்ம காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுத சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நம்ம வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாடை போன பிறகு நம்ம வேக வச்சுருந்த மொச்சை பயிரை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தேவையான அளவு புளிக்கரைசல் ஊற்றிட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடணும். கொதித்து நல்லா குழம்பு வற்றணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும் 10 நிமிஷம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய், ஜீரகம், ஒரு சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்குவோம். குழம்பு நல்லா கொதித்து புளியோட பச்சை வாடெல்லாம் போய் நல்லா கொதித்து நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கணும். குழம்பு நல்லா 1 நிமிஷம் கொதிச்ச பிறகு தேவையான அளவு மல்லி இலைகள் போட்டுக்கலாம். மல்லி இலைகள் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பச்சை மொச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.